ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரோஸ் மில்க் வீட்டிலே சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் அது குடிக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் பால் நம்ம காய்ச்சிரும் அப்படின்னா சுட சுடவே நீங்கள் ரோஸ் மில்க் குடிச்சிக்கலாம். உங்களுக்கு கோல்டாக வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா சுட சுட பால் காய்ச்சி ஜீனி போட்டு ஆல்ரெடி வச்ச அந்த பால்லே இந்த ரோஸ் எசன்ஸ் மட்டும்தான் நான் சேர்க்குறேனே. அந்த நம்ம பால் எவ்வளோ அளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ எசன்ஸ் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், அந்த கலர் சேஞ்சஸ்லேயே தெரியும். நம்ம கரெக்டாக ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் நல்லா இருக்காது. மீடியமான கரெக்டான அந்த கலர் வரும்போது நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவாக இருந்துச்சுன்னா அதோடய நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். அந்த ரோஸ் மில்கை நீங்கள் ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இது டேஸ்ட்டுக்காக மட்டும் நம்ம சாப்பிட கிடையாது. இது குடிக்கிறதுனால நம்மளுக்கு நிறையவே ஹெல்த்துக்கு நல்லது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண் பார்வை ஏதாவது கோளாறு இருந்துச்சு, கண் சம்மந்தப்பட்டது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம ஸ்கின்னு ரொம்ப பராமரிக்கிறதுக்கு இந்த ரோஸ் மில்க் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அந்த ரோஜா பூவோட இதில் இருந்து தான் இதை நம்ம எசன்ஸ் எடுக்கிறாங்களே. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அந்த ரோஜா பூலே நிறையா கிளைகோசைடுகள் இந்த மாதிரி நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் இருக்குது. அது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களுமே இந்த மாதிரி வீட்டில் சிம்பிளாக ரோஸ் மில்க் செஞ்சீங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த எசன்ஸ் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். எசன்ஸ் இல்லை அப்படின்னா ரோஸ் மில்க் பவுடர் கூட கிடைக்கிது. நீங்கள் ரோஸ் எசன்ஸ் வாங்கும்போது ஒரிஜினல் எசன்ஸான்னு கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.